A warm good morning to all of you. Welcome to Kalyamudu channel. In today's class, we are going to see 8th standard English. In grammar part, we are going to see connectors and its types. Let's see what is connectors and its types. So, இந்த connectors and its types நம்ம பார்க்க முன்னாடி இது வந்து standard 8ல இருக்கு, standard 9 and standard 10 and 3ஐயும் combine பண்ணி தான் இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? Connectors. Connector is a word or phrase that joins two sentences or groups of words together. ஸோ கனெக்டர்னால் ஒன்றும் புது விஷயம் கிடையாது. நம்ம ஏற்கனவே கன்ஜங்ஷன் ஒன்று படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ கன்ஜங்ஷனுடைய இன்னொரு பேர் தான் கனெக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ தேர் இஸ் அனதர் வேர்ட் ஃபார் கன்ஜங்ஷன் இஸ் கனெக்டர். ஸோ கனெக்டர் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் அல்லது ஃப்ரேஸ் ரெண்டு சென்டென்சஸ் அல்லது குரூப் ஆஃப் வேர்ட்ஸை வந்து ஜாயின் பண்ணுச்சுன்னா that we call it as a connector or a conjunction. அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி வார்த்தைகள் குறுஞ்சொற்றொடர்கள் அல்லது வாக்கியங்களை ஒன்றாக இணைக்கும் சொல் தான் இணைப்பிடைச்சொல். கனெக்டர்னா அல்லது கன்ஜங்ஷன்னா இணைப்பிடைச்சொல். ரெண்டு வாக்கியங்களையோ அல்லது ரெண்டு சொற்களையோ அல்லது குழுவான வார்த்தைகளை குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் ஆர் ஃப்ரேசஸ் ஜாயின் பண்ணுச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுதோம் கன்ஜங்ஷன் அல்லது கனெக்டார் இணைப்பிடைச்சொல் அப்படின்னு சொல்லுதோம். கன்ஜங்ஷன்ஸ் ஆர் ஆல்சோ நோன் ஆஸ் கனெக்டார்ஸ் ஆர் லிங்கர்ஸ் ஆர் லிங்க் வேர்ட்ஸ். ஸோ கன்ஜங்ஷனுடைய இன்னொரு பேர் தான் கனெக்டர்ஸ் அல்லது லிங்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது லிங்கர்ஸ் இஸ் ஆல்சோ த சேம் தட் வி கால் இட் ஆஸ் கன்ஜங்ஷன் ஆர் லிங்க் வேர்ட்ஸ். ஸோ டோன்ட் கன்ஃபியூஸ் இட். தீஸ் த்ரீ ஆல் த சேம் அண்ட் தி ஒன். ஸோ கன்ஜங்ஷனாலும் கனெக்டர்ஸ்னாலும் லிங்கர்ஸ் ஆர் லிங்க் வேர்ட்ஸ்னாலும் ஒன்று தான். ஸோ உங்களுக்கு 8th ஸ்டாண்டர்டில் வந்து கன்ஜங்ஷன் கொடுத்துருவாங்க. அதே அப்பர் கிளாஸ் போனீங்க அப்படின்னா 9th அல்லது 10th ஸ்டாண்டர்டில் இதே நீங்கள் வந்து கனெக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. வேர்ட் மட்டும் தான் டிஃபர் ஆகும். பட் த திங் இஸ் த சேம் ஒன். கன்ஜங்ஷன் அண்ட் கனெக்டர் ஆர் லிங்கர்ஸ் ஆர் லிங்க் வேர்ட் இஸ் த சேம். Now we are going to see the types of conjunction. So conjunctionல வந்து 3 types of conjunctions இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னா coordinating conjunction, subordinating conjunction, then the third one is correlative conjunction. So first நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா coordinating conjunction. What is coordinating conjunction? Coordinating conjunction joins words, phrases or clauses of equal importance. அதாவது கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன் கோஆர்டினேட் அப்படின்னாலே ரெண்டு தான் வந்து என்ன ஜாயின் பண்ணுறது. இதில் வந்து வேர்ட்ஸையோ அல்லது ஃப்ரேசஸையோ அல்லது கிளாஸையோ என்னன்னா ஜாயின் பண்ணும் ஆஃப் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். ஸோ ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸோ அல்லது ஃப்ரேஸோ என்னன்னா ஈக்குவலாக நம்ம பிரிகிற மாதிரி ரெண்டு சென்டென்ஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் சமமாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அந்த இடத்துல அந்த ரெண்டு சொற்களையோ அல்லது ரெண்டு வாக்கியத்தையோ நம்ம ஜாயின் பண்ணதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேர்டு தான் என்னது கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன். ஸோ அந்த கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷனில் வந்து என்னெல்லாம் வரும்? வாட் ஆர் தி கன்ஜங்ஷன்ஸ் கம்ஸ் இன் திஸ் கேட்டகரி மீன்ஸ் அண்ட், பட், ஆர், தேர்ஃபோர், போத் அண்ட். ஸோ போத் அண்ட் அப்படின்னா ஒரு சென்டென்ஸ்லேயே என்னன்னா ஃபஸ்ட்டு போத் அப்படிங்கிற கன்ஜங்ஷன் வரும். அதை ஃபாலோ பண்ணி சில வேர்ட்ஸுக்கு அப்புறம் என்ன வரும்? அண்ட் வரும். ஸோ போத் அண்ட் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸில் வரக்கூடிய கன்ஜங்ஷன் தான். தென் ஆஸ் வெல் ஆஸ், நாட் ஓன்லி பட் ஆல்சோ, ட்ரூ, நோ லெஸ் தேன், either or, neither nor, otherwise, still, yet, while, however, so, consequently, for. So these are all some of the conjunction that comes in the category coordinating conjunction. Now we will see some examples. Now look at the first picture. They are all running fast. They are participating in the running race. So the sentence is she ran fast and won the game. So what is the conjunction used here? The conjunction used in the sentence is and. She ran fast. அவள் வேகமாக ஓடுகிறாள். This is one sentence. won the game. அவள் என்ன செஞ்சிட்டா? விளையாட்டில் வெற்றி பெற்று விட்டாள். அப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸுமே யாரை தான் குறிக்கி? ஒரு பொண்ணு வந்து விளையாட்டில் ஓடிருக்கா, அவள் வந்து நான் வேகமாக ஓடிருக்கா, அதுக்கு ஜெயிச்சிட்டா. ஸோ ரெண்டுக்குமே ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சென்டென்சஸையும் கம்பைன் பண்ணுறதுக்கு வாட் இஸ் த கன்ஜங்ஷன் we use the conjunction and. Now look at the second picture. There is a telephone bell. It is ringing. I rang up but he didn't speak to me. நான் வந்து என்ன செஞ்சேன்? ஃபோன் பண்ணேன், ஆனால் but no one is responding to the phone, isn't it? So but he didn't speak to me. ஆனால் அவன் என்னிடம் பேசவில்லை. நான் ஃபோன் கால் பண்ணேன், என்ன செஞ்சேன்? நான் வந்து தொலைபேசியில் அழைத்தேன், அவன் என்னிடம், ஆனால் அவன் என்னிடம் பேசவில்லை. So the conjunction used here is but. Now look at the third picture.
there is a hospital, because the hospital and the child was ill and it was admitted and he was admitted. So the child was ill, so he was admitted in the hospital. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சோனா என்னது, அதனாலே he was admitted in the hospital. குழந்தை ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் மருத்துவமனையில் குழந்தை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. So here what the conjunction used in the sentence is so. So these are the examples for coordinating conjunction. Next we are going to see the second type, that is subordinating conjunction. Subordinating conjunctions join words, phrases or classes of unequal importance. ஸோ கோஆர்டினேட்டிங்னா ரெண்டு வேர்ட்ஸ் அல்லது ஃப்ரேஸ்க்கு வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த ஜாயின் பண்ணிச்சுன்னா அது கோஆர்டினேட்டிங். சபார்டினேட்டிங்னா ஒரு சென்டென்ஸோ அல்லது ஒரு ஃப்ரேஸோ அல்லது ஒரு கிளாஸோ நிறையா அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்கும். இன்னொரு இது வந்து என்னடானா குறைவான முக்கியத்துவம் பெற்றிருக்கும். இது என்னடானா இந்த மாதிரி சென்டென்சஸ் எதில் முக்கால்வாசி வரும் அப்படின்னா அந்த காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸில் வரும். ஸோ கிராமரில் சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸில். ஸோ we use these conjunctions in complex sentences. The conjunctions, subordinating conjunctions used are after, as, until, unless, when, whenever, as soon as if, as though, because, before, even if, even though, if, since, so, that, though, till, where, wherever, whether, while, why. Now we will see some examples. Now look at the first picture. The bus is going but the person is running but he didn't catch the bus. The bus had left before he came. ஸோ பஸ் வந்து என்னது ஆல்ரெடி என்னன்னா கிளம்பிட்டு before he came. யார் வரதுக்கு முன்னாடி, அவன் வருவதற்கு முன்னாடி. ஸோ the conjunction used here is before. Now look at the second picture. Two persons are speaking and one person is telling that wait till I return. காத்திரு, நான் வரும் வரையில். So the conjunction used in this sentence is till. Then look at the third picture. Some person is entering the house. So the sentence is my uncle entered my house while I was doing my homework. ஸோ என்னுடைய மாமா வீட்டுக்குள் நுழையும் பொழுது நான் என்னுடைய வீட்டு பாடத்தை எழுதி கொண்டிருந்தேன். ஸோ இதில் வந்து two things are happening but at that time the things are happening simultaneously. ஸோ ரெண்டு வேளையும் ஒரே நேரத்தில் நடந்துட்டுருக்கு, ஆனால் அவர் வரும்பொழுது நான் என்ன செய்து கொண்டிருந்தேன். ஸோ the conjunction used in the sentence is while. Next, the third type of conjunction is correlative conjunction. Correlative conjunction. A correlative conjunction is a type of conjunction that functions in a pair. ஸோ correlative conjunction வந்து எப்போதுமே என்னன்னா ஒரு பேராக தான் செயல்படும். இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஜோடி இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ரெண்டு டைப்பு வரும் பாருங்கள். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். எய்தர் ஆர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வேர்டில் எய்தர் வரும், அந்த அதே சென்டென்சஸில் சம் வேர்ட்ஸ்க்கு அப்புறம் என்ன வரும், ஆர் வரும். தென் போத் அண்ட், நெய்தர் நார், not only but also, such as, such that, so as so, no sooner than, rather than, whether or. ஸோ நம்ம எக்ஸாம்பிள்ஸோட பார்த்தோம்னா ஸோ இந்த கன்ஜங்ஷனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். Now look at the first picture. The first person is singing and the second person is the same person is dancing. ஸோ ஒரு பர்சன் தான் அவங்க வந்து பாட்டும் பாடுதாங்க, டான்ஸும் ஆடுதாங்க. ஸோ ஷீபா இஸ் போத் எ சிங்கர் அண்ட் எ டான்ஸர். ஸோ இந்த கன்ஜங்ஷன் என்னது, போத் அண்ட் அப்படிங்கிற கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷீபா வந்து சிங்கரும் கூட, பாடகியும் கூட, நாடக ஆடக்கூடியவரும் கூட, டான்ஸ் நாட்டியக்காரியும் கூட அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஷீ இஸ் போத் அ சிங்கர் அண்ட் எ டான்ஸர். Now look at the second picture. The teacher is entering the class. The students all stood up. No sooner did the teacher enter the class than the boys stood up. ஸோ ஆசிரியர் வகுப்பறையில் நுழைந்ததும் மாணவர்கள் அனைவரும் எழுந்து நின்றனர். ஸோ இதுலேயும் ரெண்டு திங்ஸும் ஒரே டைமில் தான் ஹேப்பன் ஆகுது. ஸோ நோ சூனர் அப்படின்னா அவங்க நுழைஞ்சதுமே த பாய்ஸ் ஸ்டுட் அப். ஸோ நோ சூனர் வந்துச்சுன்னா நம்ம என்ன கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணணும், தேன். ஸோ திஸ் இஸ் த கார்லேட்டிவ். அதாவது எப்போதுமே என்னன்னா பேரா தான் வரும் இந்த கன்ஜங்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் இதில் வந்து போத் அண்ட் வந்திருக்கு. ஸோ செகண்ட் எக்ஸாம்பிளில் நோ சூனர் தேன். Now look at the third picture.
The car is going on a highways road. The car is not only economical but also feels good to drive. ஸோ கார் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக மட்டும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை, நமக்கு வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, ஈஸியாக நமக்கு வந்து குட் நல்ல ஒரு ஃபீலிங் கொடுக்கு. ஸோ த கன்ஜங்ஷன் யூஸ்டு ஹியர். இப்போ அந்த காரை பற்றி 2 திங்ஸ் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் கிடையாது அதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ நாட் ஓன்லி பட் ஆல்சோ, இதுலேயும் 2 பேர் இருந்தனால ஸோ திஸ் இஸ் ஆல்சோ கார்லேட்டிவ் கன்ஜங்ஷன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து கன்ஜங்ஷன் என்ன பார்த்தோம், 3 டைப்ஸ் ஆஃப் கன்ஜங்ஷன்ஸ் ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ்க்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி அந்த கன்ஜங்ஷன் வந்து என்னடான்னா என்னென்ன வந்து அதாவது என்ன மீனிங்கில் வருது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆடிங். ஆடிங் அப்படிங்கிற மீனிங்கில் வரணும்னா எந்த கன்ஜங்ஷன்லாம் வரும் அப்படின்னா அண்ட், ஆல்சோ, ஆஸ் வெல் அஸ், மோரோவர், டு, ஃபர்தர்மோர், அடிஷ்னலி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஷீ இஸ் அ ஸ்பீக்கர் அண்ட் எ ரைட்டர். அவர் பேச்சாளர் மற்றும் எழுத்தாளர். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், 2 இதை நம்ம குறிப்பிடும்பொழுது நம்ம ஆட் பண்ணணும் ஒருத்தங்களை பற்றி. ஆல்சோ அப்படின்னா ஷீ இஸ் நாட் ஓன்லி அ குட் ரைட்டர் பட் ஆல்சோ எ குட் ட்ராமட்டிஸ்ட். ஸோ அவர் வந்து எழுத்தாளர் மட்டும் கிடையாது, அவர் நல்ல நாடக ஆசிரியரும் கூட. ஸோ ஒருத்தங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம கூடுதலாக கொடுக்கும் பொழுது we use this adding conjunction. நெக்ஸ்ட் ஒன், சீக்வென்சிங். ஸோ சீக்வென்சிங்னா நம்ம வந்து ஒரு இதை அரேஞ்ச் பண்ணுதோம். அப்போ அரேஞ்ச் பண்ணுதோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கன்ஜங்ஷன்லாம் யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஃபர்ஸ்ட், செகண்ட் அல்லது தேர்ட். ஸோ நம்ம இந்த ஒரு நம்ம ஒருத்தவங்களை பற்றி என்னன்னா நிறைய திங்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் he is a student. Secondly he is also a good writer. Then thirdly he is also a teacher அப்படின்னு சொல்லுவோம். முதலில் அவன் ஒரு மாணவன், இரண்டாவது அவங்க என்ன செய்வாங்க, நல்லா எழுதவும் செய்வாங்க, மூன்றாவது அவன் என்ன செய்வாங்க, இப்போ ஆசிரியராகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஒருத்தங்களை பற்றின திங்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி சொல்லும்போது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட்னு சொல்லுவோம். தென் ஃபைனலி. ஸோ நம்ம ஒரு நிகழ்ச்சியை முடிவு கொண்டப்போ என்ன சொல்லுவோம், ஃபைனலி வி கம் இன் டு திஸ் ஸ்டேஜ், ஹூ இஸ் த வின்னர் வி ஆர் கோயிங் டு அனௌன்ஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம முடிவு கொண்டபோது என்ன சொல்லுவோம், ஃபைனலி. தென் நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு see the new topic. ஒரு லெசன் முடிச்சு நம்ம நெக்ஸ்ட் புதுசாக ஒரு இதுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகும்போது என்ன சொல்லுவோம், நெக்ஸ்ட்னு சொல்லுவோம். தென் meanwhile, அதே சமயத்தில், after, then, subsequently. So these are the conjunctions we are using when we are sequencing the items or things in a sentences. Then illustrating. அப்படின்னா explanation. நம்ம ஒருத்தங்களை விவரிக்கும் பொழுது what are the conjunctions we use are, for example. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு டாப்பிக்கை பற்றியோ அல்லது ஒரு ஐடியாஸ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றி நம்ம புதுசாக சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், லுக் அட் திஸ் பிக்சர் ஆர் லுக் அட் திஸ் இன்சிடென்ட்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவோம். அதில் எதுக்காக நம்ம சொல்கிறோம், இன் ஆர்டர் டு எக்ஸ்பிளைன் த கரண்ட் ஐடியா ஆர் சிச்சுவேஷன். Then such as, for instance, in the case of, as revealed by, illustrated by. So these are all the conjunctions we are using for illustrating. Then cause and effect. Cause and effect na காரணம் மற்றும் விளைவு. இந்த காரணத்தினால as I was ill, எனக்கு உடம்பு சரியில்லை, so I am not unable to attend the class. அதனால என்னால் வர முடியலை. ஒரு காரணத்தை சொல்லி அதனாலன்னு சொல்லி நம்ம அந்த காரணத்துக்கான விளைவு சொல்லும் பொழுது இந்த கன்ஜங்ஷன்லாம் யூஸ் பண்ணுவோம். பிகாஸ், ஏனென்றால், so அதனால், therefore அதனால், thus, consequently, hence. The next one, comparing. Comparingனா 2 திங்ஸ் நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது we use these conjunctions. Similarly, likewise, as with, like, equally, in the same way. Then qualifying. ஒருத்த தரத்தை பற்றி நம்ம சொல்லும் பொழுது but, however, although, unless, except, apart from, as long as, if. Then contrasting. அப்படின்னா இதுக்கும் அதுக்கும் உள்ள என்ன வந்து ஆப்போசிட்னு சொல்லும் பொழுது whereas, instead of, alternatively, otherwise, unlike, on the other hand, conversely. Then emphasizing means we are giving much importance. நம்ம ஒரு அழுத்தமாக ஒரு முக்கியமானதை நம்ம சொல்லும் பொழுது அழுத்தம் கொடுத்து சொல்லும்போது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா above all, in particular, especially, significantly, indeed, notably. So these are all the conjunctions we are using these conjunctions when we are giving importance to something or some persons. So next, conjunctions and their functions. So என்னென்ன conjunction, என்னென்ன function, என்னென்ன செயல்பாடில் வருது அப்படின்னா
and not only but also as well as moreover furthermore besides in addition to இதெல்லாமே to add information நம்ம தகவல்களை கூடுதலாக சொல்கிறதுக்காக இந்த கன்ஜங்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து பயன்படுத்துவோம். And second one, since, as, for, because, since, then, before that, after that is used to indicate cause or reason. In order to indicate the cause or the reason, நம்ம ஒரு காரணத்தையோ அல்லது அதுக்கான இதை சொல்லும் பொழுது we are using these conjunctions. Then but, yet, still, nevertheless, on the other hand, though, although, even though, however, on the contrary is used to express contrast. Then therefore, consequently, then, so that, hence, thus, to show result or purpose. Then when, while, after, before, till, until, as soon as long as, these are all the conjunctions we are using to indicate time. Then if, unless, whether, in case, provided that, these are all the conjunctions are used to add condition. Then or, either or, neither nor, otherwise, or else is used to express choice. Likewise and similarly, these conjunctions are used to denote comparison. Then where, wherever, these conjunctions are used to denote place. So these are some of the conjunctions and in what form, in what functions they are using. Now we will see some exercises. Fill in the blanks with connector. So bracketல some words கொடுத்திருக்காங்க, சில connectors கொடுத்திருக்காங்க. But also, though, and, except, meanwhile. First one, you can set the table dash I will start making dinner. நீங்கள் அந்த டேபிள் அரேஞ்ச் பண்ணிடுங்க. அதே சமயத்தில் என்ன செஞ்சது, நைட்டு டின்னர் வந்து நான் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ நீ இதை செஞ்சுட்டு இருக்காது நான் அதை பண்ணியிருந்தேன். ஸோ வாட் இஸ் த கன்ஜங்ஷன்ஸ் வி ஹாவ் டு யூஸ்? யூ கேன் செட் த டேபிள், மீன் வைல் ஐ வில் ஸ்டார்ட் மேக்கிங் டின்னர். நீங்கள் டேபிளாக செட் பண்ணிடுங்க, அதே சமயத்தில் நான் என்ன செஞ்சுருந்தேன், நைட்டு இரவு சாப்பாடுக்கான உணவை தயார் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஜெயா டீச்சர்ஸ் நாட் ஓன்லி இங்கிலீஷ் டேஷ் சயின்ஸ். ஜெயா ஆங்கிலம் மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, அறிவியலும் கற்றுக் கொடுக்கிறார். ஸோ நாட் ஒன்லி வந்துச்சுன்னா என்ன யூஸ் பண்ணணும்? த கன்ஜங்ஷன்ஸ் வி யூஸ் ஹியர் இஸ் பட் ஆல்சோ. ஜெயா டீச்சர்ஸ் நாட் ஓன்லி இங்கிலீஷ் பட் ஆல்சோ சயின்ஸ். டேஷ் ஹீ இஸ் 90 years old, ஹீ இஸ் இன் த பிங்க் ஆஃப் த ஹெல்த். அவருக்கு 90 வயது ஆன பொழுதும் அவர் என்ன செய்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார். ஆன பொழுதிலும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லி, வாட் இஸ் த கன்ஜங்ஷன் வி யூஸ்? தோ. Though he is 90 years old, he is in the pink of the health. Then fourth one, slow and dash steady wins the race. So nidaname pradhanam, it is a proverb. So slow and steady wins the race. Then fifth one, the stores are open daily dash Sundays. So store வந்து தினமும் ஓப்பனில் இருக்கும், எதை தவிர, ஞாயிற்றுக்கிழமை தவிர. So we have to use the conjunction except. The stores are open daily except Sundays. So in today's class we have discussed what is connectors or conjunctions and what are the types of conjunctions. I hope you all understand what is conjunction and how to use and where to use the right form of conjunctions with the correct meaning. Do you know? Varanasi will soon become the first Indian city to use roadway service in public transportation. Okay friends,